Hello friends, welcome to my channel. நாம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி banana balls. banana balls ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். ஒரு வாழைப்பழத்தை வச்சு இந்த ஸ்வீட் செய்ய போறோம் நாம. இது பன்னு மாதிரியும் இருக்கும், ஸ்வீட் மாதிரியும், கேக் மாதிரியும் சாஃப்ட்டா இருக்கும். ரொம்ப ஈஸியா செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைகளுக்கு. வாங்க இது எப்படி செய்யலாம்ன்றதை பார்ப்போம். பாருங்க, நான் அதுக்கு 3 வாழைப்பழம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு 1/2 கப் சர்க்கரையை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் ஆக்கி கொண்டு வந்துடலாம். மிக்ஸியில் முதல்ல பவுடராக பொடிச்சிடலாம். பொடிச்சிட்டு பிறகு இப்போ நம்ம வந்து அந்த 3 வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா பொடிப்படியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நம்ம 3 பழத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ 3 கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா பேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் 1 கப்பு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அந்த 1 கப்பு மைதா மாவு இதில் சேர்த்து நல்லா கலக்கி விடுவோம். ஃபுல்லாக நல்லா கலக்கி விட்டால் நல்லா மிக்ஸ் ஆகும். பாருங்கள், நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் டெசிகேட்டட் கோகோனட் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கோகோனட் போட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம சும்மா ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டால் போதும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா கோகோனட் பவுடர்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா கலக்கி விடுவோம். இப்போ வந்து ஏலக்காய் பொடி நுணுக்கி வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கலக்கி விடுவோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம அதுக்குள்ளே கடாயில் எண்ணெய் வச்சுக்கலாம் அடுப்பில். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கையால் சின்ன சின்னதாக உருண்டையாக பால் மாதிரி உருட்டி போட்டுக்கலாம். நம்ம அதில் எண்ணெயில் மிதமான சூட்டில் வச்சு போட்டுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே கருகிடும், உள்ளே வந்து வேகாத மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மிதமான சூடு போதும். இப்போ நம்ம நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டுருக்கு. பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே போல் நம்ம எல்லா மாவுலேயும் பால்ஸ் பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சில குழந்தைங்கள்லாம் வாழைப்பழம் சாப்பிடாது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம இதை போல் செஞ்சு கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது கேக் மாதிரியும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.